என்ன பண்ண ரோட்ல இந்த பேர் எந்த பஸ் போகுது பெரிய மீன்ரா அதான் நானும் சொன்னேன் நேற்று சேர்ந்து பிடிச்சிட்டானுங்க மணியா 2 நிமிஷம் கீழே ஊனிடுறா மணி கெல்லு தூக்கி வச்சிரு கெல்லு வச்சு தைச்சினோம் நல்லா வேகமாக போஸ்ட்டில் போய் முட்டணும் அது கரெக்டாக போட்ட குமார் அப்படியே சீண்டு சீண்டாது அது போயிடுச்சு மணி என்ன பண்ற மணி கீழே வா கல் வைடா கல் வைக்க கல் வச்சாலும் மாட்டாது கீழே பந்தனை தூக்கின்னு போய் மணி ஒத்துறா ஆளையே பார்க்கலாம் அடிக்கணும் அப்புறம் இங்கே ஒரு வடை அங்கே ஒரு வடை விட்டு கலங்கினா மாட்டான் அது ஒன்றும் பண்ண முடியாது 2 மீன் மாட்டுதான் பாடுறா அதோ சைடில் ஒதுங்குது என்ன மீனுங்கெல்லாம் டேய் அது அளவு இன்னும் மோடணும் அது அப்படியே நிற்கிது ரொம்ப நேரமா நல்லா தண்ணியை கலக்குங்கடா 2 பேரும் குமாரா டேய் தண்ணி கலக்குடா ஓரம் கட்டுது பாடுறா மீன்லாம் பல்லாயமாக இருக்கு போது அங்கே கல் போட்டால் கூட கலர் இருக்கும் பொழுது ரொம்ப பெரிய இதுவா டேய் வலையாண்ட போய்க்குது பாரு அங்கே பாரு டேய் வலையாண்ட முட்டுதுடா டேய் ஜீவா வலையாண்ட முட்டிக்குதுடா அதை பாரு வலையில முட்டிக்குது பாரு எல்லாமே மாட்டில் அதோ பாரு மாட்டிது ஒன்று டேய் இந்த பக்கம் வாடா குமாரா வலையை கழிச்சிடாதீங்கடா அப்படியே விடு மணி வலையை மேலே தூக்கி ஒரு வாட்டிக்கு ஒன்று வந்தால் கூட மணி பிடிச்சிருவான் பழுது 1 கிலோவுக்கு எங்க ஒரு 4 மீன் மாட்டி 3 மாட்டி மணி குமார் போனான்ல கீழே இறங்கலான்னு பார்த்தா வரணுமே இது வர வச்சுக்கோ பைக்குன்னு சேத்துல வந்தா நான் ஆகும் தண்ணி பார்த்து எதா மீன் பிடிச்சோட இறங்க மாட்டோம் பாருங்க வலையிலேருந்து எத்தாச்சு மேலே போட்டாச்சு எறா வேகமா இல்லைப்பா அவன் சின்ன பையன் எடுக்க தெரியாதுப்பா அவனுக்கு மீனெல்லாம் பாருங்களேன் அந்த மீன் எப்படி மாட்டிக்கிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்களேன் அது எடுக்கிறதுக்கே ரொம்ப யாரை பார்க்க சொல்ற யாரடா பார்க்க சொல்ற கேமராமேனா ரொம்ப சிக்கல மாட்டி 4 மீன் மாட்டிச்சுன்னா போதாதா